நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கொசு பேட்டு மஸ்கிட்டோ ராக்கெட் ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்களே வீட்டில் எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டில் உள்ள ஒரு கொசு பேட்டு. இதில் பார்த்திங்க அப்படின்னா அந்த பட்டனில் 3 ஆப்ஷன் இருக்கும். ஒன்று நீங்கள் சென்டரில் வச்சுட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி கொசு அடிக்க மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா மேலே டாப்பில் பட்டனை புஷ் பண்ணிங்க அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக் மோடு. புஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டாண்டில் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் ஒரு லைட் ஒன்று எரியும். அந்த லைட் ப்ளூ கலர் லைட் எரியும். அதை பார்த்து கொசு தன்னாலே அந்த பேட்டுக்குள்ளே போய் அந்த மச்சர் ராக்கெட் அந்த மஸ்கிட்டோ ராக்கெட்டில் அடிக்கும். இப்போ என்கிட்ட வீட்டில் உள்ள இந்த கொசு பேட்டு ஒர்க் ஆகலை. இதை இப்போ செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம சார்ஜரில் போட்டோம் அப்படின்னா கொசு பேட்டு ஒர்க் ஆகுது. சார்ஜரில் போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணோம் அப்படின்னா கொசு பேட்டு ஒர்க் ஆகுது. பட்டு நம்ம சார்ஜர்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லைட்டு எதுவுமே எரியலை. இது மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் பேட்ரி போயிருந்ததுன்னா அப்படின்னா தான் வரும். பேட்ரி நம்ம ஈஸியாக நம்மளே பேட்ரியை அழகாக ரிமூவ் பண்ணிவிட்டு பேட்ரி வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம். வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்துட்டு பேட்ரி நல்லா இருந்தது அப்படின்னா பேட்ரி நீங்கள் நல்லா பூஸ்டப் பண்ணி திரும்ப போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பேட்ரி சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ஆட்டோ மோடில் போட்டு செக் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சார்ஜரில் போட்டு செக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் அதில் கொசு பேட்டு வேலை செய்கிறது தெரியும். பாருங்கள் அதில் இப்போ சவுண்டு வரும். இப்போ நம்ம கொசு பேட்டை எப்படி ஓப்பன் பண்ணுறது பார்க்கலாம். இதில் ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு பட்டன் டைப் இருக்கும். அந்த பட்டன் நீங்கள் ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு ஒரு 2 ஸ்க்ரூ இருக்கும். இந்த 2 ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மேலே உள்ள அந்த பிளாஸ்டிக்கு டாப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொசு பேட்டோட போர்டு ப்ளஸ்ஸு ஒரு பேட்ரி ஒன்று இருக்கும். 4 வோல்ட் பேட்ரி. அந்த பேட்ரி நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். பேட்டரியில் கரெக்டாக வோல்டேஜ் வருதான்னு செக் பண்ணி பார்ப்போம். பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக 4 வோல்ட் வருது பேட்டரியில். இப்போ பேட்டரியில் உள்ள வோல்டேஜ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ ஏன் பேட்டரியில் என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் அந்த பேட்டரியோட ஒரு ப்ளஸ் ஒயர் கட் ஆகிருந்தது. அதனால தான் அந்த பேட்டு சரியாக ஒர்க் ஆகலை. இப்போ நம்ம அந்த பேட்டோட அந்த ப்ளஸ் ஒயரை சோல்ட்ரிங் பண்ணிக்கலாம். சோல்ட்ரிங் பண்ணிவிட்டு திரும்ப மறுபடியும் அதில் ஃபிக்ஸ் பண்ணி கொசு பேட்டை ஆன் பண்ணோம் அப்படின்னா கொசு பேட்டு ஆன் ஆயிரும். இதுவே நீங்கள் உங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சில இதில் நீங்கள் வோல்டேஜ் செக் பண்ணி பாருங்கள். அப்படி கம்மியான வோல்டேஜ் வந்தது அப்படின்னா புதுசாக ஒரு பேட்ரி, இந்த பேட்ரி வெளியில் உள்ள கடையிலெல்லாம் கிடைக்கும். உங்கள் பேட்டில் என்ன பேட்ரி இருக்கோ அந்த பேட்டரியை ரிமூவ் பண்ணி நீங்கள் கடையில் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா அதே பேட்ரி கொடுப்பாங்க. அதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் சோல்ட்ரிங் பண்ணி உங்கள் கொசு பேட்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொசு பேட்டு ஒர்க் ஆகுது. இதில் இப்போ நான் உங்களுக்கு டெஸ்ட் வச்சு செக் பண்ணி காட்டுறேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா அந்த சவுண்டு வரும். ஸ்பார்க் ஆகுதா? இப்போ நம்ம கொசு பேட்டு பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. நம்ம கொசு பேட்டில் அந்த ஒயர் விட்டுருந்தது தான் ப்ராப்ளம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள கொசு பேட்டு நீங்களே உங்கள் வீட்டில் ஈஸியாக ரிப்பேர் பண்ணிக்கலாம். கொசு பேட்டு ஒர்க் ஆகலை, இது கொசு பேட்டு 100 ரூபாய்க்கு வாங்கின கொசு பேட்டு தான் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி தூர நீங்கள் எரிய வேண்டாம். நீங்களே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஈஸியாக ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ. இப்போ நம்ம இந்த கொசு பேட்டை இந்த கொசு பேட்டு ஆட்டோ மாடலில் உள்ளது. இந்த கொசு பேட்டை உங்களுக்கு ஸ்டாண்டில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன். எப்படி இது ஆட்டோ மாடலில் ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள். இப்படி தான் அந்த ஸ்டாண்டில் அந்த கொசு பேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வைக்கணும். இந்த கொசு பேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வீட்டில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கொசு பேட்டில் உள்ள ப்ளூ லைட்டு எரியுது, அது மட்டும் தான் எரியும். அந்த ப்ளூ லைட் எரியுதுனால வீட்டுக்குள்ளே இருட்டாக இருந்தது அப்படின்னா அந்த ப்ளூ லைட்டில் கொசு எல்லாமே அந்த லைட்டை நோக்கி வர்றதுனால தன்னாலே கொசு பேட்டுக்குள்ளே போய் அந்த கொசு எல்லாமே அடிபட்டு இருக்கும்.